भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनाशलाकया चक्षुर्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा Krishna Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare कृष्णा Hare हरे Krishna कृष्णा Hare Krishna कृष्ण Krishna हरे Hare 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 Rama Hare Rama राम Rama राम Rama Hare हरे Hare हरे Hare Krishna Hare Krishna नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वती व्यासं ततो जयमुदीरये। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टुकी। ஹரே கிருஷ்ணா ஓம் தத் சத். இப்போ நேத்து நம்ம பார்த்தது எல்லாரையும் மியூட் போட்டுறேன், நீங்க பேசச்சே உண்டி அன்மியூட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்து பார்த்தது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஜென்மாதஸ்ய யதோன்மயாதிதரதஸ்சாத்வேக விஜ்ஞாஸ்வராத் தேனே பிரம்மஹிருதாயாதி கவயே முஹ்யந்தி யத் சூரய தேஜோ வாரி மிருஷாம் யதா வினிமயோ தத்ராதி சர்கோ மிருஷாம் தாம்னா ஸ்வேன சதா நிரஷ்டகுஹகம் சத்யம் பரம் தீமஹி. தீமஹி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ற முடிகிற எதுவா இருந்தாலும் அது காயத்ரி மந்திரமே குறிக்கிறது. ஜென்மாதி அஸ்யன்றத பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறது இல்ல, நேத்து மாதாஜி நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பார்க்க போறோம். என்ன மாதாஜி நேத்து தானே ஃபர்ஸ்ட் ஸ்லோகா, இன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகா அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னா, எப்பவுமே ஒண்ணு கண்டினியூவேஷன் இருக்கும். நீ இன்னைக்கு பண்ற ஸ்லோகா நேத்து ஸ்லோகாவோட கண்டினியூவேஷனா இல்ல அதை விட இன்னொரு விஷயத்தோட கண்டினியூவேஷன். எதோட கண்டினியூவேஷன் யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு பண்ற ஸ்லோகா ரைட் விச் இஸ் 1.1.2 செகண்ட் ஸ்லோகா எதோட கண்டினியூவேஷன்? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் தான் ஃபர்ஸ்ட் கேண்டோ ரெண்டாவது ஸ்லோகா. ஆனா இது எதோட கண்டினியூவேஷன்? ஹரே கிருஷ்ணா. ஞானிகளின் கேள்விகள்னு சொல்லிட்டு அதோட கண்டினியூஷன் மாதாஜி. சாரி, ஞானிகளின் கேள்விகள்னு சொல்லிட்டு அதோட ஞானிகள் கேள்வி என்ற கண்டினியூஷன். பட் நான் சொல்றது வந்து இப்ப வந்து ரெண்டுன்னா ஒன்னோட கண்டினியூஷன் ரெண்டுன்னு. நேத்து ஒன்னு நம்பர் 1 ஸ்லோகா பார்த்தோம், அதோட கண்டினியூவேஷன் இன்னைக்குன்னு சொல்லுவோம். ஓகே, அது ஒரு ஆன்சர். பட் அதை விட இன்னொன்னு என்னன்னா, இன்னொரு விஷயத்துக்கும் இது கண்டினியூவேஷன். அது என்ன அப்படின்னு கேக்குறேன். அதாவது வேற ஏதோ ஒரு புக்கோட கண்டினியூவேஷன் தான் ரெண்டாவது ஸ்லோகா. அது அது என்ன புக்கு? கெஸ் பண்ண முடியலையா? சரி, நான் சொல்றேன். பகவத்கீதை மாதாஜி. ஹரி போல். வெரி நைஸ் கொஸ்டின் மாதாஜி. பகவத்கீதா. பகவத்கீதாவோட லாஸ்ட் ஸ்லோகம் என்ன? எத்திர யோகேஸ்வர கிருஷ்ண எத்திர. கிருஷ்ணர் கொடுத்த லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்ட். பட் கிருஷ்ணர் கொடுத்த லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுஷாமி. ஹரி போல். வெரி நைஸ். 18.66 சர்வதர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் விரஜா அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்ச. எல்லா தர்மங்களும் விட்டுட்டு என்கிட்ட சரண்டர் ஆவரா செல்லும் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணா நம்மள. அப்படி பண்ணா என்னோட பாவங்கள் எல்லாம் நீ வரி பண்ணிக்காத, நான் டிஸ்கவுண்ட் கொடுத்துறேன் அப்படின்னு. நிறைய பேருக்கு இது கன்ஃபியூஷன். அது எப்படி பண்ணுவாரு? ஏன்னா அவர் பண்றாருப்பா, நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்? நம்ம அக்கௌண்ட்ல வச்சுட்டு செட்டில் பண்ணணும்னா செட்டில் பண்ணவே முடியாது, எவ்வளவு ஜென்மம் ஆனாலும். அதனால இந்த ஷார்ட்கட் அவர் சொல்றாரு. இப்போ இதோட கண்டினியூவேஷன் ஸ்ரீமத் பாகவதம் எப்படி மாதாஜி சொல்றீங்கன்னா,
இங்க என்ன சொல்றாரு? தர்மஹ புரோஜித கைதவோத்ர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதம் மகாமுனி கிருதே கிம் வியாபரேதீஸ்வரா சாத்யோ ஹிருதாய வருதயத்ர கிருதிபி சுஷ்ரூஷுபிஸ்தத்ஷனாத் தர்மா புரோச்சித கைத்தவ ஓத்திர தர்மம் அப்படின்னா என்ன? கைத்தவ தர்மம் அப்படின்னா யூஸ்லெஸ் தர்மம். இந்த தர்மம்னா என்ன? தர்மம்னா என்ன? தர்மம்னா என்ன? இங்கிலீஷ்ல ரிலீஜன் என்றோம், பட் ஆக்சுவலா என்ன? தர்மம்னு இது சுதர்மம், கடமை, கடமை, வாழ்க்கை தர்மம் தர்மம்னா 4 கரெக்ட். எல்லா ஆன்சர்ஸுமே ரைட்டியஸ். சாரி பிரபு. ரைட்டியஸ் தர்மம்னா ரைட்டியஸ்னஸ், ரைட். சோ நம்ம புரிஞ்சுக்கிட்ட தர்மம்ன்றது ரைட்டியஸ்னஸ். பட் தர்மம்ன்றது வந்து என்னன்னா ஸ்வபாவம். எப்படின்னா இப்போ உப்பு கரிக்குதுன்னு அப்பா ஒரு பச்சை மிளகா போட்டோம்னா ரொம்ப காரம் அப்படின்னும். சோ தர்மம்ன்றது பை நேச்சர் என்ன அப்படின்றது. இப்போ கிருஷ்ணர் வந்து சரண்டர் அடைஞ்சா மன்னிச்சிடுவேன் அப்படின்றாரு. இந்த பிரச்சனை எப்படி நம்ம எல்லாம் ஒத்துக்க மாட்டோம்ல. நீங்க ஒத்துப்பீங்களா ஒத்துக்க மாட்டீங்களா? சாரி சொன்னா அவர் வந்து எல்லா தப்புகளையும் ஏத்திடுவாரு அப்படின்றத நீங்க ஒத்துப்பீங்களா ஒத்துக்க மாட்டீங்களா? ஒத்துப்போம். நீங்க எல்லாம் ஒத்துக்கிறீங்க, நீங்க டிவோட்டிஸா இருக்கிறதால. ஆனா எல்லாரும் ஒத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால என்ன நடக்குது அப்படின்றத பாக்கலாம். அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம். அர்ஜுனரை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவருக்கு சம சந்தேகம். அது எப்படி நீ மன்னிப்ப? தப்பு எவ்வளவோ பண்ணிருக்காரு, அதெல்லாம் இல்ல, எப்படி பண்ணுவ அப்படின்னோடனே கிருஷ்ணர் சொல்றாரு, அப்பா நீங்க வா, இந்த நெருப்பு இந்த தொடு அப்படின்றாரு. நம்மள மாதிரி இல்ல, நம்ம எல்லாம் உஷாரு. ஆனா அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் எது சொன்னாலும் பண்ணிடுவாரா? அவர் தொட்டாரு, அப்பா எனக்கு கையை சுட்டுச்சு அப்படின்னா, ஏன் சுட்டுச்சு அப்படின்னாரு. கிருஷ்ணா நீ சொன்னதாலதான் தொட்டேன். பரவாயில்ல, அதை விட ஏன் சுட்டுச்சு சொல்லு. நெருப்போட சுபாவம் அது சுடதான் செய்யும் அப்படின்னு. அதே மாதிரி என்னோட சுபாவம் மன்னிக்கதான் செய்வேன், இது என்னோட சுபாவம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கலாம், கிருஷ்ணர் ஏன் இப்படி பண்றாரு, கிருஷ்ணர் அப்படி பண்ணக்கூடாது, அவர் தண்டிக்கணும், அவரோட சுபாவம் அது. இப்போ அந்த சுபாவம் இருக்கிறதாலதான் நம்ம எஸ்கேப் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு அக்கௌண்ட் வச்சிருந்தாருன்னா நம்ம எதுக்கு நம்மளுக்கு இந்த வம்பு இல்லாம்பா? யார் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணாலும் சரி, கிருஷ்ணரோட அக்கௌண்ட் பீட் பண்ண முடியாது. அதனால இங்க இருக்கிற பியூட்டி என்ன அப்படின்றது பார்த்தா, இங்க இருக்கிற அதாவது பகவத்கீதால நீ எல்லாத்தையும் விட்டுட்டு சரண்டர் ஆகுன்றாரு. ஸ்ரீமத் பாகவதம்ல என்ன சொல்றாரு? எல்லாமே வேஸ்ட் அப்படின்றாரு. எல்லாமே கைத்தவ தர்மம். இப்போ டெக்ஸ்ட் படிங்க, உங்களுக்கு புரியும். யாராவது ஒருத்தங்க இந்த டிரான்ஸ்லேஷன் ரைட் ஒரு சாரி டிரான்ஸ்லேஷன் இருக்கா? மொழிபெயர்ப்பு படிங்க மாதவி. ஹரே கிருஷ்ணா. பௌதிக நோக்கங்களை கொண்ட எல்லா மத சடங்குகளையும் முற்றிலும் விளக்கி பூரண இதய தூய்மை உடையவர்களான அந்த பக்தர்களால் புரிந்து கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த உண்மையை இந்த பாகவத புராணம் விவரிக்கின்றது. எல்லாருடைய நன்மைக்காகவும் மாயையிலிருந்து பிரித்தறியப்படும் நிஜமான நிலையே பரம உண்மையாகும். அத்தகைய உண்மை மூவகை துன்பங்களை கிளைந்தெறிய செய்கின்றது. மகாமுனிவரான வியாசதேவரால் அவரது முதிர்ந்த நிலையில் தொகுக்கப்பட்டதான இந்த அழகிய பாகவதம் ஒன்றே இறையுணர்வை உண்டாக்க போதுமானதாகும். வேறெந்த சாஸ்திரத்திற்கும் என்ன அவசியம் உள்ளது? பாகவதத்தின் செய்தியை ஒருவர் கவனத்துடனும் பணிவுடனும் கேட்ட உடனேயே அறிவை பண்படுத்தும் இம்முறையினால் அவருடைய இதயத்திற்குள் பரமபுருஷர் நிலைநிறுத்தப்படுகின்றார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதவி. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சொல்ற தர்மம், நம்ம ரிலீஜன்ன்றது 4 கேட்டகரைஸ் பண்ணிருக்காங்க. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷா. ரைட். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வந்து தர்மம் அதாவது விதிகள் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு, அர்த்தா பணம் எல்லாம் சம்பாரிச்சுக்கணும், எக்கனாமிக் டெவலப்மெண்ட். காமம்னா நம்ம சந்தோஷப்படுத்துறது, நம்ம சென்சஸ் எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு அப்புறமா ஃபைனலா லிபரேஷன் அப்படின்றாங்க. ரைட். ஏன்னா அப்ப வந்து சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னா பண்ணிதான் ஆகணும், அப்பதான் மனிதன். இல்லைன்னா நிறைய இப்போ வந்து நாய், பூனை, விலகு, பாம்பு, ஜந்து எல்லாமே இருக்கு இல்லையா? அவங்களும் சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க, பயப்படுறாங்க, அவங்களும் குழந்தைங்களை பெத்துக்கிறாங்க. நம்மளுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா ஒன்னே ஒண்ணுதான், தர்மம் அதாவது ரிலீஜன். இத வந்து ஃபாலோ பண்றதா அப்படின்னு. இப்போ நம்ம பகவத்கீதால எது எடுத்தாலும் எல்லாம் சொல்லுவாங்க, எப்பப்பா நான் வந்து கிராஸ்தாப்பா, அதெல்லாம் வந்து அவங்க நம்ம சன்னியாசிக்கு தான் அப்ளிகபிள் அப்படின்னு. ஓகே,
இல்லைன்னா கொஞ்சம் படிச்சவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கர்மணேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹே தூர்பூர் மா தே கர்மணி ஸ்வகர்மணி ஸ்வதர்மணி. அப்படின்னா என்ன, என்னோட கர்மப்படி நான் என்னோட கர்மங்களை ஃபாலோ பண்ணணும், என்னோட ரூல் அப்படின்னு. ஆனா கிருஷ்ணர் வந்து இதுவும் சொல்றாரு அதுவும் சொல்றாரு, அப்ப எதை ஃபாலோ பண்ணணும்? கன்ஃபியூஸ் பண்றாருப்பா கிருஷ்ணர். இதை சொல்றாரு அதுவும் சொல்றாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு வான்றாரு, அப்புறம் ஃபாலோ பண்ணு ஃபர்ஸ்ட் சொல்றாரு, அப்புறம் விட்டுட்டு வானாரு. என்ன பண்ணணும்? அவர்கிட்ட சரணடையணும். அதுதான் சரணடையணும்னா நான் எல்லாம் விடணுமா? இதெல்லாம் செட் ஆகாது இல்லப்பா. இதெல்லாம் கிரகஸ்தா நம்ம கடமை செய்யணும் மாதாஜி. நம்ம கடமை தூய பக்தி செய்யணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தி செய்யணும். பக்தி தான் முக்கியம். ஹரே தூய கிருஷ்ணா. பக்தி. ஜானகிராமன் பிரபு சொன்னது வெரி பியூட்டிஃபுல் ஆன்சர். இதுதான் இங்க சொல்ல வராங்க, தூய பக்தி செய்யணும். எதுக்கு அப்படின்னா, அப்போ நான் வந்து கிரகஸ்தா எனக்கு அப்ளிகபிள் இல்லையானா அப்ளிகபிள். எப்படி அப்படின்னா பாத்தீங்கன்னா, பகவத்கீதா சொன்னது கிருஷ்ணர், அவரும் கிரகஸ்தா ஆசிரமம். கேட்டவரும் அர்ஜுனர், அதுவும் கிரகஸ்தா ஆசிரமம். அதாவது 2 பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களும் இருக்கு. சோ அந்த ஆசிரமத்துல இருக்காங்க. எந்த இடத்துல சொன்னாங்கன்னா வார்ஃபீல்ட். சோ அதை விட ஒரு பயங்கரமான சுச்சுவேஷன் இல்ல. அப்போ இது அட்வான்ஸ்ட் இல்லையா? பகவத்கீதா அட்வான்ஸ்டா. அப்ப அட்வான்ஸா இருக்கிற பகவத்கீதா வந்து யாருக்கு அப்ளிகபிள்னா இது எல்லாருக்குமே அப்ளிகபிள். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டீச்சிங் பை லார்ட் கிருஷ்ணா. பகவத்கீதா கிருஷ்ணர் ஒன்லி, அதாவது நிறைய புத்தகங்கள் இருக்கு, நிறைய சாஸ்திரங்கள் இருக்கு, நிறைய வேதங்கள், எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா பகவத்கீதா தான் கிருஷ்ணர் சொன்னது. அச்சோ, அப்ப ஸ்ரீமத் பாகவதம் எடுத்து படிக்கணும். பகவத்கீதா வந்து கிராஜுவேஷன்னா ஸ்ரீமத் பாகவதம் போஸ்ட் கிராஜுவேஷன். அப்படின்னா கிருஷ்ணரை பத்தியும் அவரோட சார்ந்து இருக்கிற எல்லாமே கிருஷ்ணரை குறிக்கும். டிவோட்டீஸ், அவரோட பாஸ்ட் டைம், ஃபேமிலியா அப்படின்னு. சோ ஸ்ரீமத் பாகவதம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கிருஷ்ணரை பத்தி பேசும், இல்ல கிருஷ்ணரை அடைந்தவங்களை பத்தி பேசும். எண்ட் ஆஃப் த டே டிவோட்டீஸ் பத்தி பேசும். அதுவும் இம்பார்ட்டன்டான ஒண்ணுங்க. சோ அது பண்ணாதான் நம்ம மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா மிருக ஜந்துக்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரைட். இப்போ வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துச்சு, சினிமா தியேட்டர் இதெல்லாம் வந்திருக்கு இல்லையா? அதாவது எக்கனாமிக் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். 500 வருடங்களுக்கு முன்னாடி பண்ற டிராமா கூட பகவத்கீதாயை சுத்தியோ இல்ல ஸ்ரீமத் பாகவத கதைகளை சுத்தியோ இல்ல சாஸ்திரங்களை பத்தி தான் இருக்கும் அப்படின்னு. இப்போ ஸ்ரீமத் பாகவதமோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இங்க வந்து எடுத்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் தூக்கி பண்ணி, நீங்க சொன்னீங்கல்ல கர்மம் எல்லாம் அதெல்லாமே வேஸ்ட் அப்படின்னாங்க. அதாவது கர்ம காண்டா செயல்கள் நம்ம வேலை செய்ய வேணாமா மாதாஜி, விட்டுட்டு வரணுமானா நம்ம செய்யணும். ஏன்னா பிரபு சொன்ன மாதிரி நம்ம இன்னும் அந்த ஹையஸ்ட் லெவல் இல்லாததால நம்ம செயல்கள் செய்யறது எல்லாமே கிருஷ்ணரை சுத்தி செய்வோம். நம்ம வீட்டுல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். பூஜை ரூம் வந்து ஒரு மூலையில இருக்கா, நம்ம வீடு பெருசா சின்னதான்றத பத்தி நான் கேட்கல. வீட்டுக்கு நடுவுல இருக்கா இல்ல மூலையில இருக்கான்றத வச்சு நம்ம கிருஷ்ணருக்கு கொடுத்த இடத்த நம்ம பாக்குறோம். ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள், ரொம்ப புகழ்வாந்து அவங்க நம்ம இந்தியன் கல்ச்சர், இந்தியன் உண்மையானது. ஆனா பாலியில பாத்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் இருந்துச்சுன்னா 1/4 கிரவுண்ட் தான் வீடு கட்டுறாங்க, 3/4 கிரவுண்ட் வந்து கோயில் தான். ஒன்னொன்னும் கோயிலான்னு பார்த்தா அது அவங்க வீட்டு கோயில் பூஜை ரூம். இதுல இருந்து எனக்கு அன்னைக்கு புரிஞ்ச ஒண்ணு என்னன்னா, நிஜமா பக்தி அண்ணா என்னன்னா, ஒரு கிரவுண்ட் இருந்தா அவ்வளோண்டு. நம்ம பழைய காலம் இல்லை, இப்போ இருக்கிற காலத்தையும் நான் சொல்றேன். இப்போ இது பக்தியா நம்மளுக்கு பக்தி இல்லையா நான் சொல்றதுக்கு வரல. ஆனா அந்த பாவம் வந்து கண்டிப்பா கிரேட் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். அதனால இப்போ இருக்கிற எல்லா தர்மங்கள், அதாவது எல்லாமே கைத்தவ தர்மம் அப்படின்றாங்க. கைத்தவனா பேசிக்லி புரோஜித்தனா கம்ப்ளீட்லி ரிஜெக்டட். தர்மான்றது நான் சொன்ன இந்த தர்ம அர்த்த காம மோக்ஷா கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்றாங்க. எதை ரிஜெக்ட் பண்றாங்கன்னா கர்ம காண்டா செயல்கள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஹையஸ்ட் என்ன அப்படின்னா நிர்மத்சரான் என்றவர் வந்து ரொம்ப ஹையஸ்ட் டிவோட்டி, பியோர் சதாமனா டிவோட்டி. ரைட். ரொம்ப ரொம்ப வேதம் புரிஞ்சவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த தாபத்திரையோன் மூலனம் ஆனா வேரோட புடுங்கி எடுக்கிறாங்க. என்னன்னா இந்த 3 டைப் ஆஃப் மிசரிஸ். 3 டைப் ஆஃப் மிசரிஸ் என்ன? 3 டைப் ஆஃப் மிசரிஸ். ஆதி தெய்வீக, ஆத்தியாத்மிக, ஆதி பௌத்திக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆதி ஆத்மிக என் உடம்பாலும் மனதாலும் வர மிசரிஸ். ஆதி பௌதிக சுத்தி இருக்கிறவங்களால வர மிசரி. ஆதி தெய்வீக நம்ம கோவிட் மாதிரி தெய்வங்கள் சொல்றது நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது அது. ரைட். அதனால சிவதமனா பியோர், அதனால சிவான்றதும் பியோர் அப்படின்னு. அதனால அப்படி இருக்கச்சே யாரால மூலனம் தூக்கி போட முடியும்னா ஸ்ரீமத் பாகவதம் மகாமுனி கிருதே. ஸ்ரீமத் பாகவதமால முடியுமா? யார் எழுதினா அது? வியாசர் எழுதினாரு. அவர் தானே எழுதினாரு. வியாசர் யாரு? கிருஷ்ணரோட இன்கார்னேஷன். எக்ஸலன்ட்.
லிட்டரரி இன்கார்டினேஷன், புத்தகம் எழுதின புத்தக வடிவமா வந்தவர் தான் ஸ்ரீமத் பாகவதம். எழுதினவர் வியாசர். கிருத்தே அப்படின்னா ஓகே, அது எழுதினவர், ஆனா அது சொன்னவர் வியாசர். எழுதினவர் யார் புக்கு? விநாயகர் மாதாஜி. விநாயகர் மாதாஜி. விநாயகர் தான் எழுதினாரு. ரைட். அந்த கண்டிஷன் என்னன்னு அப்புறமா ஒரு நாள் சொல்றேன், இல்லைன்னா அப்படியே போயிடுவோம் நம்ம. இப்ப என்னன்னா வியாசர் என்ன சொல்றாரு, இதை எழுதினாரு இல்லையா, அது வந்து என்னன்னா ஈஸ்வரா கிருஷ்ணரை பத்தி ஹிருதய வருதயத்தில் மனசுக்குள்ள இருந்து அவர் எழுதினாரு. என்னன்னா இது வந்து கிரேட் புக்கு, இத வந்து இமீடியட்டா படிக்கணும். இந்த புக் இருக்கச்சே வேற எந்த புத்தகம் தேவை? அதான் ஸ்ரீமத் பாகவதம் மகாகிருதிகதே கிம் வியாபரேரீஸ்வரா. இதை தவிர வேற என்ன புக்கு வேணும்? இதை தவிர எது வேணும்? சாதியோ ஹிருதய வருதயத்திற்கு மனசுக்குள்ள இருக்கிற அந்த கிருஷ்ணர், ரைட், அந்த பயஸ்மென் பக்தி இருக்கிறவங்க, சுஷ்ருதி ஆனா ஃபாலோ பண்றவங்க, அந்த கல்ச்சர் இருக்கிறவங்கள அதை தவிர என்ன வேணும்னு நினைக்கிறாங்க அவங்க. அப்போ அதை தானே படிக்கணும், உடனே படிக்கணும் அப்படின்றதுதான் இதோட அர்த்தம். அதாவது இத படிச்சா அப்ப என்ன ஆகும்? இப்படி பக்தியோட எந்த ஸ்கிரிப்சரும் தேவையில்லை, அதை நம்ம அட்டென்டிவா குணத்தோட போக்கஸ் பண்ணி படிச்சோம்னா அந்த ஸ்ரீமத் பாகவதம், அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கிருஷ்ணர் மனசுக்குள்ள வந்துடுவாரு. சிம்பிள். இந்த ஸ்லோகம் பண்ணணுமா அது பண்ணணுமான்றதெல்லாம் இல்ல. இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை ஜஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சா போறோம், ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் மனசுக்குள்ள இருந்து வந்துடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை விட புனிதமான ஒரு கிரேட் விஷயம் எதுவுமே இல்லை. அப்ப நீங்க கேட்டீங்க, அப்போ பக்தரனா நான் 2 ஆசை இருக்கக்கூடாதான்? தாராளமா இருக்கலாம். அப்போ என்ன பண்ணணும்? கிருஷ்ணரையே வழிபடுங்க, ஸ்ரீமத் பாகவதமே படிங்க. அப்போ முக்தி என்றாங்களே, கிருஷ்ணர் வந்து வெறும் பிரம்மஜோதி, நான் வந்து போய் அந்த பிரம்மஜோதி இல்லைன்னா அதுவும் பியூர் டிவோஷன் இல்லை. ஏன் மாதாஜி அப்படின்னு? பியூர் டிவோஷன்னா பிரஜபூமியில இருக்கிற பெண்கள் எல்லாமே நம்ம சொல்ற கல்யாணமானவங்க தான். யாரும் கணவனே குழந்தையெல்லாம் தூக்கி போட்டு வரல, அதுவும் பார்த்தாங்க. ஆனா மனசுக்குள்ள கிருஷ்ணரை வச்சு வாழ்ந்தாங்க. அப்போ என்ன உண்மைன்னா, இந்த பிரம்மஜோதியில் கலக்கணும் என்ற ஞானிகள் கூட என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு இந்த பூலோகம் வேண்டாம், எனக்கு நிம்மதி வேணும் என்ற பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆக்சுவலி அப்படியா மாதாஜி? அவங்களும் மோசமானா? ஆமா. சரி, அப்போ உபாசன காண்டா பண்றாங்களே, கர்ம காண்டா டிவிஷன்ல உபாசன காண்டான்னு இருக்கு. அப்படின்னா தேவத வர்ஷிப், ரைட், டெமிகாட் வர்ஷிப் சொல்றோம். கரெக்டா தமிழ் வார்த்தை சான்ஸ்கிரிட்ல இருக்கு, இங்கிலீஷ்ல அதுக்கு வார்த்தை ஆக்சுவலா இல்ல. தேவர்களை வழிபடுறோமே, எத்தனை தேவர்கள்? 33 கோடி. லிஸ்ட் சொல்ல முடியுமா? ஒரு 3 கோடி கூட வராது. ஏன் டக்குன்னு 3 கூட நம்ம மைண்ட்ல வராது. அப்படி இருக்கிற நிலைமையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெரி சிம்பிள், கிருஷ்ணரை பத்தி நினைக்கணும். அதுதான் இங்க சொல்றது. எந்த ஆசிரமத்துல இருந்தாலும் எல்லாமே மோட்டிவ். ஐயோ, எனக்கோசரம் நான் எதுவுமே பண்ணதில்லை, என்னோட மனைவி மக்கள் என் கணவனுக்கு தான் பண்றேன், அது சாக்ரிஃபைஸ் இல்ல. தன்னோட மனைவி, தன்னோட குழந்தை, தன்னோட கணவனுக்கு பண்றது ஜந்து கூட பண்றது, அனிமல் கூட பண்றது இல்லையா? நம்ம வந்து என்ன பண்ணணும்? ஆர் வி டிஃப்ரெண்ட்னா? ஆமா. எப்படி நம்ம டிஃப்ரெண்டா இருக்கோம் சொல்லுங்க? நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கோம்னா அதோட ரீசன் என்னன்னா, நம்ம மனசுக்குள்ள பக்தி இருக்கணும். பக்தினா எப்படி வரும்? பக்தி டக்குன்னு வராது இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஸ்ரவணத்தால வரும். ஸ்ரவணம் எப்படி வரும்? கேட்கறதால வரும். படிக்கிறதும் கீர்த்தனம், ரைட், ஆடுறதுண்டி கீர்த்தனம் இல்ல, சொல்றதும் கீர்த்தனம். அப்படின்னா எதை படிக்கிறது? இருக்கிற எத்தனை புத்தகம்லன்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவே சொல்லியிருக்காரு. ஸ்பாட்லெஸ் புராணா அப்படின்னா புராணங்கள்லயே ஒரு மகா பாகவதம் அப்படின்றதோ எதை குறிக்கிறதுனா மகா புராணா அப்படின்றது 10 குணங்கள் இருக்கிறது. இது ஸ்பெசிபிக்கா ஸ்ரீமத் பாகவதம் தப்பே இல்லாத அந்த லெவலுக்கு இருக்கிற பியோர் விபூட்டிஸ் கூட மேல மேல ஸ்லோகம் வர்றதால நான் இந்த ஒரு ஸ்லோகத்தை ஒண்ணி நான் டீட்டெயிலா சொல்றேன். சோ இதை கேட்கறதால நம்ம ஆட்டோமேட்டிக்கா இந்த இருக்கிற பூமியில இருக்கிற அந்த கஷ்டத்துல இருந்து நம்மளை தூக்கி வெளில போட்டுட்டோட நம்மளுக்கு ஓகேயா அப்படின்னா இல்ல, கிருஷ்ணரையும் நம்ம மனசுக்குள்ள இன்ஸ்டால் பண்றாங்க. கிருஷ்ணரை இன்ஸ்டால் பண்ணா நம்மளுக்கு என்ன லாபம்? நம்ம எல்லாமே லாபத்தோட தான் பண்ணுவோம். கிருஷ்ணர் மனசுக்குள்ள வந்தாருன்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் வெளில போயிடும், அவர் ப்ராப்ளம் ஆயிடும். நீ வந்து உன்னோட சந்தோஷத்தையும் உன் பிரச்சனையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு யாராவது சொன்னா எப்படி இருக்கும்? பம்பர் ஆஃபர். அந்த பம்பர் ஆஃபர் தான் ஸ்ரீமத் பாகவதம். சோ ஸ்ரீமத் பாகவதமோட வெரி இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட் என்னன்னா, என்னதான் இருந்தாலும் இத படிக்கணும் கொஞ்சம் டைம். இது 7 நாள் படிச்ச, ஐயோ 7 நாள்லயே எனக்கு பயங்கர லக்குதான், எனக்கு வந்து விமோச்சனம் கிடைச்சிச்சே அப்படின்னுங்க. 7 நாள்ல விமோச்சனம் கிடைச்சது ஓகே. யாரால? பரீட்சித்னால. ஏன்னா அவர் பொறக்கறச்சையே சாதன சித்தா இல்ல, அவர் நித்திய சித்தா, பொறக்கறச்சையே பக்தியில இருந்தாரு.
அப்ப என்னோட நிலைமை, கேட்டவரும் பரீட்சித்து, சொன்னவரு சுக்கரா, 2 பேருமே எக்ஸால்டட்னா நம்ம பல்கெல்லாம் அது ரொம்ப கஷ்டமான எக்ஸாம்பிள் இல்லையா? அதனால நான் உங்களுக்கு ஒரு நாள் கண்டே சொன்னேன், துந்துபிஹி அப்படின்னு. எல்லா தப்பும் பண்ண அவனுக்கும் 7 நாள்ல மோட்சம் கிடைச்சிச்சு. அப்பனா என்ன அர்த்தம்னா, நம்ம கேட்கணும். மாதாஜி எனக்கு புரியலையா? அவங்களுக்குதான் சீக்கிரமா புரியுதே. எவ்வளவு யதாதிதாம் யதாமதி, அதாவது எவ்வளவு புரிதல் இருக்கோ அதை வச்சு நம்மளுக்கு அட்வான்ஸ்மெண்ட்ன்றது இல்ல. நம்மளுக்கு எவ்வளவு புரிதல் கிருஷ்ணர் கொடுக்குறாரோ அது போறோம். ஆனா நம்ம எவ்வளவு உண்மையா பாக்குறோமோன்றதை வச்சுதான் அட்வான்ஸ்மெண்ட். 100 பேஜஸ் படிச்சுட்டோம், வேர்ட் பை வேர்ட் தெரியும், எனக்கு 100 மார்க் கிடைக்கிறோம்ன்றது பௌதிகம். 100% நான் எஃபர்ட் போடுறேனான்றதுதான் தெய்வீகம். அந்த 100% எஃபர்ட்ல ஒண்ணுமே புரியலனாலும் பரவாயில்ல, கிருஷ்ணர் கருணை காட்டுவார். இதனால எனக்கு இது புரியலையே மாதாஜி, அவங்களுக்கு புரிஞ்சிருக்கே, இவங்களுக்கு ஸ்லோகம் வருதே எனக்கு வரலையேன்றதெல்லாம் இல்லாம நான் என்ன செய்ய முடியும் அன்றதை உண்டி கவனிச்சுட்டு அது நம்ம அடுத்த லெவலுக்கு பண்ணணும். அதனால எல்லாருக்கும் இதோட நாளைக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது எழுதினவர் வியாசர், சொல்றவர் நிகம கல்பதரோ கலிதம் பலம் சுகமுகா அமிர்த திரவ சம்யுதம் பிபக பாகவதம் ரசமாலயம் மூரகோ ரசிகா பூயிர்பாவுகக. இந்த ஸ்லோகம் நாளைக்கு நீங்க பாக்குறீங்க. நாளைக்கு இந்த ஸ்லோகம் எழுதினவர் கணேசனா இருந்தாலும் சொன்னவர் அதாவது நரேஷன் சொன்னவர் பண்ணது ஓகே வியாசர். ஆனா பரீட்சத்துக்கு சொன்ன சுகா அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நாளைக்கு திரும்ப மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரி ஹரே. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை மாதாஜி நம்ம எப்படி வாஷிங் மிஷினுக்கு ஒரு மேனுவல் கொடுக்குறானோ அதே மனித பிறவியினுடைய மேனுவல் பகவத்கீதை. எக்ஸலன்ட். பிரபு சொன்ன மாதிரி நம்மளுக்கு எப்படி என்ன சொல்லுவோம், நம்மளுக்கு எல்லாருக்குமே யூசிங் மேனுவல் அப்படின்ற மாதிரி நம்ம லைஃப் யூசிங் மேனுவல் பகவத்கீதா. இன்னும் கரெக்டா சொல்லணும்னா நான் சொல்ற வேர்ட் என்னன்னா, இட்ஸ் அ லவ் லெட்டர். என்ன மாதிரி லவ் லெட்டர் சொல்றீங்கன்னா கண்டிப்பா லவ் லெட்டர் தான். எல்லாருக்கும் எழுதுற காமன் லவ் லெட்டர் இல்ல, ஒருத்தருக்கும். அதனாலதான் பர்சனல் பகவத்கீதா இருக்கணும்ன்றது. கிருஷ்ணர் பர்சனலா எழுதினா லவ் லெட்டர் இது. அதனால அடுத்த தடவை பகவத்கீதா தொடரச்சே அச்சோ இது ஏதோ ஒரு புக்கு இல்ல நம்மளோட தர்மம், இது என்னோட ஹிந்துவிசம் எல்லாம் நினைக்காம எனக்கோசரம் கிருஷ்ணர் எழுதின புக்கு அப்படின்னு நினைச்சு படிங்க. சரிங்களா? சோ இதோட நான் இந்த செஷனை முடிச்சுக்கிறேன். ஐயோ அப்போ ஸ்ரீமத் பாகவதம் என்ன அப்படின்றீங்க? ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் இங்க இருக்காரு, அவர் தான் போயிட்டாரே, அர்ஜுனர் தான் நேரா இருந்தாருன்னா கிருஷ்ணர் சொல்வாரு, அதுவும் வரும். கிருஷ்ணே சேதாமோ பகதே தர்ம ஞான தீதி சாஹா காலோ நஷ்டம் திருஷ்டாம் ஏவா புராணியார் புதூனோதித. கிருஷ்ணர் அவரோட தாமுக்கு போன அப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் வந்துதான். அந்த ஸ்ரீமத் பாகவதம் படிக்கச்சே இங்க உட்காந்து கிருஷ்ணரும் வந்துடுவாரு. கிருஷ்ணர் ஒண்டி இல்ல, எல்லா 33 கோடி தேவர்களும் இப்போ உங்க மொபைல்ல லேப்டாப்ல இருக்கு. அதனால்தான் நம்ம பண்றச்சே பக்தியோட பண்ணணும். 10 வேலை செஞ்சுட்டு பண்ணலாமான்னா பண்ணலாம், தப்பில்லை. ஆனா பண்ணாம இருந்தா எவ்வளவு ஃபாஸ்டா அட்வான்ஸ் ஆகும்ன்றத பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துவ்யேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப நல்லா இருந்ததுங்க மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.